வரலாற்றிலே 6வது வருடமாக எட்டத்திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட வியத்தகு அட்டகாசமான நிகழ்ச்சி தொகுப்புகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானுக்கும் வானொலி தொகுப்பாளினிகளுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் இணைந்திருக்கும் இனிய அன்பு உறவுகளுக்கும் முதல் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தை தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானுக்கு நன்றி. இன்றைய நிகழ்வினை எழுதி வழங்கியுள்ளார் சுவிட்சர்லாந்திலிருந்து திருமதி சுபாஷினி சிவகுமார் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி அன்பின் ஆரம்பம் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். ஒரு இனிமையான பாடலை கேட்டுக்கொண்டே சுபாஷினி சிவகுமார் அவர்களின் கவிதையும் கானத்தினுள் செல்வோம். இதோ வருகிறது பாடல். எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே, என்னை தந்தேனே, தேரில் வந்த தெய்வமே தேவ பந்தமே, கையில் தீபம் இருந்தும் நான் கண்ணில்லாமல் வாழ்ந்தேன். வாழ்க்கை என்னும் பள்ளியில் என்னை சேர்க்கவா, வாழ்க்கை என்னும் பள்ளியில் என்னை சேர்க்கவா, மடியில் சாய்ந்து படிக்க வேண்டும். தேரில் வந்த தெய்வமே தேவ பந்தமே, என்னை தந்தேனே.
கவசமின்று கவசமாகும் காமனம்பு முறிந்து போகும். எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே என்னை தந்தேனே. எங்கே என் ஜீவனே உன்னில் கண்டேனே என்னை தந்தேனே. சுவிட்சர்லாந்திலிருந்து திருமதி சுபாஷினி சிவகுமார் அவர்களின் கவிதையும் கானத்தில் முதலாவதாக வரும் கவிதை வேல்முருகனை பற்றியது. அழகான மயிலேறி ஆறுபடை வீட்டினிலே அருள் முகம் காட்டும் முருகா, அன்பர்கள் மனமிறங்க ஞானப் பழமாக அறிந்து கொண்டேன் முருகா, வளமாக எமது தேசம் வாழ குலமாக ஆனந்தம் பொங்கி வழிய உளமாற அருட்பார்வை தாராய், சரளமாக நல்ல அறிவினை தாராய், என்றும் இளமையான அழகு முருகா, வென்று நம் தமிழ் அழகுற நன்று அருட்பார்வை வீசாய், குன்றில் குடிகொண்ட முருகா, தமிழ் தெய்வம் என்று சொல்லும் நீ எங்கள் தாய் பிள்ளை வேல்முருகா என்றும் எம்மை காத்தருளும் கந்தனே சிவசக்தி பாலகனே வேல்முருகா என்று குறிப்பிட்டுள்ளார். வேல்முருகனை எங்கள் தாய்ப்பிள்ளை என்றும் எம்மை காத்தருள வேண்டுமென்றும் சுவிஸில் இருந்து திருமதி சுபாஷினி சிவகுமார் இந்த அழகான வேல்முருகா பாடலை இந்த கவிதையும் கானமும் முதலாவதாக தந்துள்ளார். அவர் தெரிவு பாடல் வேல்முருகா வேல்முருகா வா வா முருகா. இதோ வருகிறது பாடல். முகா
சுபாஷினி சிவகுமார் அவர்களின் இரண்டாவது கவிதை தாயே மகளென வந்தாள் என்ற தலைப்பின் கீழ் வருகிறது. என் செல்ல தேவதைக்கு இன்று பிறந்த நாள். மணக்கும் மல்லிகை போல் உன் புன்னகை மலரட்டும். இனிக்கும் சர்க்கரை போல் உன் வாழ்க்கை இனிக்கட்டும். வருடத்தில் வருகின்ற நாட்களிலெல்லாம் வசந்தத்தை தருகின்ற பொன்னாள் இது. இறைவனின் ஆசிகளும் என்றும் உனக்கு துணை நிற்க. என் தாய் போன்ற மகளுக்கு அப்பாவின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தனது செல்ல மகளின் பிறந்த நாள் வாழ்த்துக்களில் புன்னகையை மல்லிகை மலருக்கும் வாழ்க்கை சர்க்கரைக்கும் உவமையாக கொடுத்துள்ளார். இவரின் பெற்றோர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்களுடன் SRS வானொலி உரிமையாளர் ரவிஷான் அமுதா, நிரா மற்றும் வானொலி உறவுகளுடன் எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி. நீர் நீண்ட நாள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடனும் இருக்க எங்கள் அனைவரின் அன்பு வாழ்த்துக்களும் இறைவனின் ஆசியும் உங்களுக்கு உரித்தாகட்டும். இதற்காக அவர் தெரிவு செய்த பாடல் தாயே தாயே மகளென வந்தாள். மாஸ்டர் பாடிய பாடலை தரவும் என்று கேட்டிருக்கிறார்கள். இது வருகிறது பாடல். மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். நீயே லோகம் என்று ஆனாய் பெண்ணே. என்னை ஆளும் தெய்வம் நீதான் கண்ணே. பெற்றது நானோ இல்லை உன் மகனே நானம்மா. தாயே தாயே மகளென வந்தாய், சிந்தை தலைமுற வந்தாய். திசை காட்டிடும் சுட்டு விரலும் நீயடி. வைத்தாலும் இசை நீயடி, அடித்தாலும் மலரின் கொடி. மகள் யாரும் இல்லாமல் வாழும் தந்தைக்கு உறவுகள் எல்லாம் மௌனமே. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை பலமுற வந்தாய். பொருள் இல்லையே, சிறு பொண்ணுமில்லையே, பணம் காசிலே இந்த பாசம் இல்லையே. அன்பான மகள் வந்தால் அம்மானி நானாகிறேன். இந்த இன்ப மகராஜா பெற்ற புது ரோஜா எலிசபெத் ராணியின் பேத்தியே. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். நீயே லோகம் என்று ஆனாய் பெண்ணே. என்னை ஆளும் தெய்வம் நீதான் கண்ணே. பெற்றது நானோ இல்லை உன் மகனே நானம்மா. தாயே தாயே மகளென வந்தாய், தந்தை சிந்தை நலமுற வந்தாய். சுபாஷினி சிவகுமார் அவர்கள் மூன்றாவது கவிதையில் தனது அன்பு மகள் மருமகனுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை கூறியிருக்கிறாள். இதோ இரு இதயங்கள் இணையும் இனிய நன்னாள் திருமணம் என்னும் பந்தம். பல தேவதைகள் கூடி வாழ்த்து சொல்ல, அவள் மணமேடை ஏற, பூமழையாய் மகிழ்ச்சி பொழிய, காதல் கணவனுடன் கைகோர்க்க, உன் வாழ்க்கையில் என்றுமே இன்பம் பொங்க, இறைவனின் ஆசிகளோடு
என்றும் மகிழ்ச்சியும் புன்னகையும் நிறைய இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் என்றும் அன்புடன் வாழ்த்தும் பெற்றோர் என்று குறிப்பிட்டுள்ளனர். எங்கள் அனைவரின் நல்லாசிகளும் இறைவனின் ஆசிகளையும் உங்கள் இருவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். இதற்காக இவர் தெரிவு செய்த பாடல் ஆண் வாசமும் பெண் வாசமும் காதல் உண்டு பண்ணும் சுவாசம் என்று குறிப்பிட்டுள்ளார். இதோ வருகிறது பாடல். விட்டு பெண் தாமரையும் தரையினில் பூக்கிறதே, என் காதுக்குள்ளே உன் புன்னகையு ஏழிசை இசைக்கிறதே. காதல் என்ற ஒன்றுதான் உலகத்தின் அழகிய இலக்கியம். நானும் என்னில் நீயும் தேடி தேடி உயிருக்குள் கலந்திடுவோம். ஆண் வாசமும் பெண் வாசமும் காதல் உண்டு பண்ணும் சுவாசம், ஆசையும் ஆசையும் கொஞ்சிக் கொள்ளும் சகவாசம். காகிதத்தில் என் கவிதைகளை எழுதிட வேண்டுமடி, உன் சுவாசத்திலே என் ஆயுள் வரை வாழ்ந்திட வேண்டுமடி. இனிப்பு ஒன்று கேட்கிறேன், உதடுகள் இரண்டையும் தருகிறாய். இதழும் ஒன்று சேர்ந்தால் திருமண அழைப்பிதழ்தான். ஆண் வாசமும் பெண் வாசமும் காதல் உண்டு பண்ணும் சுவாசம், ஆசையும் ஆசையும் கொஞ்சிக் கொள்ளும் சகவாசம். காதலும்
நான்கிலிருந்து திருமதி சுபாசினி சிவகுமார் அவர்களின் நாலாவது கவிதையாக வருவது ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா என்ற தலைப்பு. ஊஞ்சலில் ஆடும் தேவதையே, பின்னால் வருவது என் மனமே, எண்ணிப்பாரடி கண்மணியே, காதல் என்னும் தாமரையே, நித்தம் நிற்கும் நான் இருப்பேன், உன்னோடு எந்நாளும் வாழ்ந்திருப்பேன், என் பெண்மையிலே நீலவானம் சூடிக்கொண்டே மேகமென உனக்குள் என்னை சதுக்கிக்கொள், காதல் மழை பொழிய ஆகாயம் தூரமில்லை, வெண்ணிலாவை தொட்டுவிட்டு வருவோம் வா கண்மணியே என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நாலாவது கவிதையில் அழகாக வர்ணித்துள்ளார். காதல் மழை பொழிய ஆகாயம் தூரமில்லை என்றும் வெண்ணிலாவை தொட்டுவிட்டு வருவோம் என்றும். இதற்காக சுபாஷினி சிவகுமார் தேர்வு செய்த பாடல் ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சல் ஆடுதம்மா என்பது. இதோ வருகிறது பாடல். ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா, ஊர்கோலம் போவோமா உள்ளம் அங்கே ஓடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. பழத்தட்டு பூக்கிண்ணம் மணப்பெண்ணின் தாய் தந்து சீராக காண்போமா, பால்வண்ணம் பழத்தட்டு பூக்கிண்ணம் மணப்பெண்ணின் தாய் தந்து சீராக காண்போமா, ஊராரின் சந்நிதியில் ஒன்றாக வேண்டும் அம்மா, தாயென்றும் சே என்றும் தந்தை என்றும் ஆவம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா. பொன்மாலை அந்தியிலே என் மாலை தேடி வரும் அம்மா, உன் பெண் உள்ளம் நாளும் சொல்லி ஆடி வரும், ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா உள்ளம்
இதுவரை நேரமும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி ஊடாக கவிதையும் கானத்தையும் கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றைய கவிதையும் கானத்தை எழுதியிருக்கிறார் சுவிட்சர்லாந்திலிருந்து திருமதி சுபாஷினி சிவகுமார் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் வானொலியின் அன்பு உறவுகள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். அவரின் ஆக்கங்களினால் எஸ்ஆர்எஸ் வானொலியை சிறப்பிக்க வேண்டும் என்றும் கூறிக்கொண்டு, எனக்கும் இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலி உரிமையாளர் ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமாக கவிதையும் கானத்தை கேட்டு ரசித்த அத்தனை அன்பும் உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, காற்றலையில் ஒரு பாடலை தவளவிட்டு உங்களிடம் இருந்து விடைபெற்று செல்லும் நான் திருமதி வத்சலா சங்கர நாராயண். நன்றி, வணக்கம். பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் ஸ்ரீங்காரம், பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் ஸ்ரீங்காரம், பொழுதுகள் கூடி புதுமைகள் தேடி வா வெண்ணிலா ஒரு தேர் கொண்டு வா, செந்தேன் நீலா புது சீர் கொண்டு வா, பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் ஸ்ரீங்காரம். மெதுவாக தாலாட்டு சொல் தென்றலே, சொல் தென்றலே, மேலாடை சதிராக வா தென்றலே, வா தென்றலே, அழகிறதும் அசைகிறது ஊர்வலமாய் வருகிறது, வா பண்பாடு மாறாத தெம்மாங்கு பூவே, காலம் எல்லாம் தேனிலவு தான், பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் ஸ்ரீங்காரம், பொழுதுகள் கோடி உரிமைகள் தேடி வா வெண்ணிலா ஒரு தேர் கொண்டு வா, செந்தேன் நீலா புது சீர் கொண்டு வா. சிந்தாத மணிமாலை உன் புன்னகை, உன் புன்னகை, செவ்வான விண்மீன்கள் உன் கண்களே, உன் கண்களே, சிறிய இடை கொடி அளக்க அழகு நடை மணி ஒழிக்க, வா செந்தூரம் கலையாத தெய்வம் சேராணி, காலம் எல்லாம் தென்னிலவு தான், பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் ஸ்ரீங்காரம், பொழுதுகள் கோடி உரி
உண்மைகள் தேடி வா வெண்ணிலா ஒரு தேர் கொண்டு வா செந்தேன் நீலா புது சீர் கொண்டு வா பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம்